ஆக நந்தவனம் தனி விஷ்ணு சித்தர் மலர் கொய்யும் போது அன்பின் திருவுருவே போற்றி, ஆதியந்தமில்லா பெருமாளே போற்றி, இன்பத்தை தருபவனே போற்றி, ஈடில்லா பேரருளே போற்றி, உலகமதை உய்ய வைப்பவனே போற்றி, உலகமதை உய்ய வைப்பவனே போற்றி. குழந்தை, யார் குழந்தை? பெண் குழந்தை. ஆடி பூரந்தனிலே அவதரித்தாய், யாருனை ஈன்றதென தெரியவில்லை, எனக்கோ துணை தரவே மாணவன் உன்னை அளித்தாலோ, பூமியில் கண்டெடுத்ததினால் கோதை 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 என அழைப்பேன். காட்சி 2. குழந்தை கோதையுடன் பெரியாழ்வார் மலர்களை தொடுத்த வண்ணம். மனுதினம் கண்ணன் கதைகளை கேட்டு கவிப்புடன் நீயும் மகிழ்ந்திடுவாய், மாலவன் மாலையை தொடுத்திடும் வேளையிலே மாலவன் கரிதனை கேட்டிடுவாய், மாலவன் மலரடி படுத்திடவே நான் கோயில் செல்லும் கோயிலே, மாலவன் மலரடி படுத்திடவே நான் கோயில் செல்லும் கோயிலே, என்னுடன் நீயும் வந்தாலே மாலவன் அருளை பெற்றிடுவாய், என்னுடன் நீயும் வந்தாலே மாலவன் அருளை பெற்றிடுவாய். காட்சி 3. குமரி கோதை தோழிகளுடன் அமர்ந்து மலர் தொடுக்கிறாள். ஆஹா, பூக்கள் எத்தனை அழகு, என்ன மனம்! பல பல நிறங்களில் மலர்கள், அதை காணும் போது கண்ணனின் வடிவமாய் தெரிகிறது. எப்படி? மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அது கண்டேன், மலர்களிலே பல மனம் கண்டேன், அதில் மாலவன் கருணை மனம் கண்டேன், பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே, மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம், மலர்களிலே பல நிறம் கண்டேன். தத்தி தகதி தரிகிட ஜம் ஜம், தரிகிட தாம் தக தரிகிட ஜம், தத்தி தகதி தரிகிட தாம் தரிகிட தாம் தக தரிகிட ஜம், கண்டா உன்னை கேட்டதினால் உன்னை என் மனம் நாடிடுவேன், உள்ளம் உன்னிடம் செல்கிறதே, உன்னை காணாமல் என் மனம் வாடிடுதே, உன்மேல் பக்தி பெருகியதால் உன்மேல் ஆதல் பெருகிடுதே, கண்ணா கண்ணா கண்ணா. இம்மாலையை உனக்கு சூடும் முன் நானே சூடி உனக்கு ஏற்றவளா நான் என பார்க்கிறேன். போவேன். மாலவனின் மாலையை அணிவது சரியா, அவனுக்கு நாமே நிகரார், எவரும் செய்யா செயலை நீ ஏன் போதை செய்தாயோ, இறைவன் சூடி கடைந்த மாலையை நாம் ஏற்று சூடுதல் முறையன்றோ, இனியத்தாய் செய்யாதே கோதை, மாலுக்கு சூட்டிட வேறு மாலை இல்லை, என் செய்வேன் நான் என் செய்வேன்,
என்றும் சூட்டி மகிழ்வீரே. காட்சி 4. கோதை தந்த புதிய மாலையை மாலுக்கு சூட்டிட மாலையை இறைவனோ ஏற்க மறுக்கிறார். மீண்டும் மீண்டும் மாலை அருந்து விழுந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த சோதனையோ மாலவனே, ஏன் சூட மறுக்கின்றீர் மாலைதனை? ஏன் இந்த சோதனையோ மாலவனே, ஏன் சூட மறுக்கின்றீர் மாலைதனை? பார்த்து பார்த்து ரசித்து வந்தேன், கண் குளிர கண்டு மகிழ்ந்து வந்தேன். தோத்திரங்கள் பல நூறு சொல்லி மகிழ்ந்தேன். சாத்திர பிழை செய்தாள் என் மகளே, இந்த சோதனையோ மாலவனே, ஏன் சூட மறுக்கின்றீர் மாலைதனை? தெரியாது செய்த பிழையை பொறுத்து அருள்வாய் மாலவா, முறையாய் தொடுத்து புதிதாய் தந்த மாலையை ஏற்றிடுவாய். மாலையை ஏற்று எம்மை நீயும் காத்தருள்திடுவாய். மாலவா மாயவா மாதவா, மாயவா மாலவா மாதவா, மாதவா மாதவா. விஷ்ணு சித்தா, எழுந்திரு. கோதையின் பெருமையை நீ அறியவில்லை. கோதையின் பக்தி உயர்வினை நீ உணரவும் இல்லை. கோதை மாலையை தான் சூடி மகிழ்ந்து நான் சூடத் தந்தானே மாலையை நான் ஏற்பேன். அவள் சூடித் தந்த மாலையில்தான் மனம் அதிகம் இருக்கும். எழுந்திரு சித்தா, எழுந்திரு. ஆனந்தம் கொண்டேன், பரமானந்தம் கொண்டேன், ஆனந்தம் கொண்டேன், பரமானந்தம் கொண்டேன். அகிலத்தை ஆளும் ஆண்டவனே, நீ சூடித் தந்தானே மாலையே பாராய். பக்தியில் நீயும் சிறந்து விட்டாய், உன் பக்தியினால் நீ உயர்ந்து விட்டாய். அப்பா, என்ன? நான் சூடி மாலையை தந்தானே, நாரணன் சூடி மகிழ்வானோ? என் மேல் அவரும் கருணை கொண்டு நான் சூடிய மாலையே பாரோ. அம்மா கோதை, உனது உயர்ந்த பக்தியினால் இறைவனது மனதை அடைந்து விட்டாய். இனி கோதை என்று மட்டும் உன்னை அடையாமல் சூடிக் கொடுத்த சுடர்கொடி என்றே அனைவராலும் போற்றப்படுவாய். இனி நீ சூடிக் கொடுத்த சுடர்கொடி, சூடிக் கொடுத்த சுடர்கொடி. மிகவும் மகிழ்ச்சி அப்பா. காட்சி 5. பாவை நோன்பு. தோழியரே தோழியரே வாருங்கள், கண்ணனை வணங்கிட வாருங்கள். மார்கழி மாதம் மாயவன் கண்ணன் ரசித்திடும் மாதம், ரசித்திடும் மாதம். மார்கழி 30 நாளும் கண்ணனை போற்றி பாடிடுவோம், அவன் அருளை நாடிடுவோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நாளால் நீராட போதுவீர், பொதுமினோ மேலியைர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமிராள் கூர்மேல் கொடுந்தோழிலன் நந்தமோகன் குமரன் ஏறாத கண்ணீர் யசோதையிடன் சிங்கம் காவேரி செங்கன் கதிமதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே வழி தருவான். நாராயணனே நமக்கே வழி தருவான். பாரோர் புகழ படிந்தேலுரம்
மார்கழி திங்கள். தோழியரே, மார்கழி 30 நாளும் முகுந்தனை பாடி பாவை நோன்பினை மிக பக்தியுடன் செய்துவிட்டோம். கண்ணன் கனிவுடன் ஏற்று நம்மை அருளிடுவான். காட்சி 6. கோதை தோழிகளுடன் வீதியில் நின்று கொண்டிருக்கும் போது குறி சொல்லும் குரத்தி மாயவனை மணக்கும் விதத்தை கூறுகிறாள். குறி கேட்கலையோ குறி, அம்மா குறி கேட்கலையோ குறி. ஏன் குரத்தி, என் தோழி கோதைக்கு கொஞ்சம் குறி சொல்ல. அப்படியே தாய் தாள குரத்தினாலே குறி சொல்லுவேனே. தப்பாம மாறி அது குரத்தி இல்லடி, ஏன் கண்ணன் தான். உங்களிடம் குரத்தி சொன்னது போல் ஒரு விஷயத்தை கூட மறந்துவிட்டேன். தோழிகளே, நேற்றின் கனவில் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தெனக்கு மாலை சூடினான். ஏ கனவை கொஞ்சம் சொல்லேன். வாரணமாயிரம் சூழபலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்கூடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்டகனா கண்டேன் தோழினான். தோரணம் நாட்டகனா கண்டேன் தோழினான். எப்படிடி என் கனவு? காட்சி 7. பெரியாழ்வார் கனவில் அரண்மன் தோன்றி கோதையை தான் மணமுடிக்கும் அவாவினை எடுத்துரைத்தல். பெரியாழ்வாரே, கோதை என்னவள், எந்தன் பூமகள். கோதையை நானே மணந்திடுவேன். திருவரங்கம் தன்னில் உரைகின்ற அரண்மனிடம் அவளை அழைத்து வருவார். நீங்கள் இருவரும் அங்கு வந்திடவே பாண்டிய மன்னன் வல்லவத்தேவன் வேண்டிய உதவிகளை செய்திடுவான். அனைவரும் அவரிடம் ஒன்றாய் கூடி திருமணத்தை அங்கே செய்திடுவோம். அம்மா கோதை எழுந்திடுவாய், மகிழும் செய்தியே கூறிடுவேன். மாலவன் உன்னை மணப்பதற்கே திருவரங்கம் கூட்டி வரச் சொன்னார். நாம்
உடனே நீயும் வந்திடவே உன்னை மாணவன் அழைப்பான் நானும் மாமனாராவேனே. அப்பா மாணவன் என்னை வணங்கிடவே உன்னிடம் வந்து சொன்னாரா? கண்ணன் என்னை மணந்தாரே அனைவரும் மகிழ்ந்து நிற்பாரே. ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம். காட்சி 8. அரங்கத்தில் அனைவரும் கூடிடவே கோதை மாலையை அணிவித்தல். திருவரங்கத்து ஆண்டவன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடினார்கள். மாலுக்கு மாலையை அணிவித்திட கோதை மாலையை கையில் கொண்டு அரங்கன் அருகினில் சென்றாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள். மாலடைந்து மதிலடைந்து மாலை அவர்ந்த மாவிலே மாலை சாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள். மாலடைந்து மதிலடைந்து மாலை அவர்ந்த மாவிலே மையலாய் தையலாய் ஆண்டாள் என பெயர் கொண்டாள். இக்காட்சியை கண்ட அனைவரும் மகிழ்ந்தனர். கண்ட நாமும் மகிழ்வோம். திருவாடிப்பூரத்தில் ஜனத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்போதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லிவள நாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே.